வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஜெயம் ஆட்டோ கன்சல்டில் சேலுக்கு வந்துருக்கூடியது பார்த்திங்கன்னா எய்ச்சர் வண்டி 14 வீலோட பாடிங்க. 2017 மாடல் வண்டியோடைய பாடி விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியோடைய பாடி சைடு மரங்க, பிளாட்ஃபாரம் வந்து ஸ்டீலு. இது மொத்தம் 29 அடிக்கு 2 இன்ச்சு கம்மியாக இருக்குது. எய்ச்சர் வண்டி 14 வீலோட பாடி நம்ம எந்த வண்டிக்கு வேணாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த பாடியோடைய நெட்டு சேனல் டு நெட்டு சேனலோட லென்த்து பார்த்திங்கன்னா 33 இன்ச்சு இருக்குங்க. கிராஸ் பார்டர் லென்த்து சொல்கிறேன், ஏன்னா லைலாண்டு டாட்டா எய்ச்சருக்கு அந்த டிஃப்ரென்ஸ் வரும். ஸோ அது நெட்டு சேனல் டு நெட்டு சேனலோடைய டிஃப்ரென்ஸு 33 இன்ச்சு. பாடியோடைய டோட்டல் லென்த்து பார்த்திங்கன்னா 29 அடிக்கு 2 இன்ச்சு கம்மியாக இருக்குங்க. பாடியோடைய உள்கூடு அகலம் 92 இன்ச்சு இருக்குது. சைடு பலகை டோரு எல்லாமே ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குங்க. 2017 மாடல் எய்ச்சர் வண்டியில் இருந்த பாடி. கீழே வந்து டைமண்ட் ஷீட்டு போட்டிருக்காங்க. ஸோ நெட்டும் சேனலுங்க, குறுக்கையும் சேனல் தான் போட்டிருக்காங்க. எக்ஸ்டென்ஷன் ஆங்கிலோடு இருக்குது. ஸோ இந்த பாடி திருச்செங்கோட்டில் இருக்குங்க. நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே தெரிய நம்பரை உடனே நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த பாடி நீங்கள் வாங்கிக்கலாம். ரெடியாக இருக்குது. நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அப்படியே நீங்கள் பாடி ஏற்றி வச்சுட்டு கிளம்பலாம். ஸோ பாடி இருக்கக்கூடிய இடம் திருச்செங்கோடுங்க. நம்ம ஜெயம் ஆட்டோ கன்சல்டிங் ஆர்டில் இருக்குது. நன்றி, வணக்கம்.